ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியாக சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அஃபீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்தது சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு அதில் ஒரு 4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கு. அதில் 2 சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டு வெடித்ததும் அதில் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் சேர்க்கணும். இது வந்து ஒரு 1/2 kg இருக்கும் பெரிய வெங்காயம். அது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இதில் 2 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 4 பச்சை மிளகாய் கட் பண்ணது போட்டு வதக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ இதில் 2 தக்காளி கட் பண்ணது போட்டு வதக்குவோம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். அப்போ சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். 1 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வைப்போம். அப்போ தான் வந்து சிக்கனில் எல்லாம் மசாலா பிடிக்கும். இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதில் ஒரு 4 டீஸ்பூன் மீட் மசாலா சேர்ப்போம். இதையும் மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்ப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மல்லி புதினா சேர்ப்போம். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ குக்கரை மூடி ஒரு 3 விசில் வர அளவுக்கு வேக விடுவோம். இப்போ விசில் எல்லாம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு பண்ணுறது ஈஸி. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.